ஹலோ எவ்ரி ஒன், நம்ம ஹிமாலயன் பைக்கு டேங்க் ஃபில் பண்ணி நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு ட்ராவல் பண்ண ஒரு பிளான் போட்டு காலையில் திருநெல்வேலியிலேருந்து கிளம்பி ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போகலான்னு போனேன். பட் போகிற வழி பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு. கூகுள் மேப்பை நம்பி போனால் எதான் பிரச்சனை. பட் நம்ம வண்டி தான் ஹிமாலயன் ஆச்சே, அது ஆஃப் ரோடு வேணும்னு சொன்னாலும் அது ஆஃப் ரோடை விரும்பி போகக்கூடிய ஒரு பைக்கு. ஸோ எங்கள் ஃபுல்லாக சேராகிடுச்சிட்டு அப்புறம் மேரேஜ் முடிச்சுட்டு நேராக புதுக்கோட்டை போய் வண்டியை க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா சென்னை மறுநாள் காஞ்சிபுரத்துக்கு ஒர்க் இருக்குது அப்படின்னா கிளம்பிட்டேன். அங்கே ஒரு பிளான் போட்டாங்க, திருவண்ணாமலைக்கு போய் அண்ணாமலையாரை பார்க்கணும் அப்படின்ட்டு போட்டாங்க. அப்புறம் ஒரு பிளானு. பட் நான் பரவாயில்ல, ஃபுல்லாக மாட்டிக்கிட்டேன். ஃபுல்லாக மழை தான். நான் கிட்டத்தட்ட திருவண்ணாமலை போகிறதுக்கு நைட் ஆயிடுச்சு. 2 மணிக்கு காஞ்சிபுரம் ஒர்க் முடிச்சுட்டு அப்புறம் தான் திருவண்ணாமலையே போனோம். பட் திருவண்ணாமலை வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் வரும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். செம்ம ஃபன்னாக இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். போயிட்டு லாஸ்ட்டாக அண்ணாமலை ஒரு கும்பிட போட்டு நேராக வீட்டுக்கு வந்து